ஆல் நம்ம இன்னைக்கு ஒன் டே ட்ரிப் பிளானா கோயம்புத்தூர்லேருந்து 70 கிலோமீட்டர்ஸில் இருக்க மங்கி ஃபால்ஸ் ஆர் கவியருவி ஃபால்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கும்போது ஒரு விஷயம் எனக்கு ஸ்கேமாக ஃபீல் ஆச்சு. அதை இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். டுவோர்ட்ஸ் வால்பாறை ரோட்டில் ஆலியர் செக் போஸ்ட் தானே 5 கிலோமீட்டர்ஸில் தாங்க இருக்குது இந்த மங்கி ஃபால்ஸ். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு தரமான ஸ்பாட். ஜூன் டு டிசம்பரில் வந்தீங்கன்னா இங்கே ஃபால்ஸில் வாட்டர் ஃப்ளோ அதிகமாக இருக்கும், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். சம்டைம்ஸ் வாட்டர் ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருந்தால் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ஃபால்ஸில் ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம், ரெஸ்ட் ரூம்லாம் பக்காவாக செட் பண்ணி வச்சிருக்காங்க. நான் இந்த வீடியோவில் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி ஸ்கேமாக ஃபீல் பண்ண விஷயம் என்னன்னா, இங்கே என்ட்ரி டிக்கெட்ஸாக ஃபால்ஸுக்கு 50 ருபீஸும் பே பண்ணியாச்சு. பார்க்கிங் சார்ஜஸாக 50 ருபீஸ் அதிகமாக இருந்தாலும் அதையும் பே பண்ணியாச்சு. அடிஷனலாக பே பண்ண இந்த 60 ருபீஸ் தான் எதுக்குன்னு தெரியலிங்க. ஒருவேளை இந்த செக் போஸ்ட்லேருந்து ஃபால்ஸை ரீச் பண்ணுறக்கா அடேங்கப்பாங்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம சின்ன வயசுலேருந்து விளையாண்டு வந்த இந்த ஃபால்ஸில் இப்போ 2 பேருக்கு 210 ருபீஸ் கொடுத்து போகிறது ஒஸ்ட்டாக ஃபீல் ஆச்சு. அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இதை பத்தின உங்க தாட்ஸ் என்னங்கிறது கமெண்ட் பண்ணுங்க.